ஐஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட் ஐ ஈட் இன் அ டே, அதாவது இன்னைக்கு ஃபுல் டே நான் என்னெல்லாம் சாப்பிட்றேன் அப்படிங்கிறத நீங்கள் என் கூட சேர்ந்து பார்க்க போறீங்க. சாப்பிட்றேனா, சாப்பிடாம இருக்கேனா, என்ன பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. ஸோ எப்பவுமே நான் மார்னிங் வந்து டீயோட தான் ஆரம்பிப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே காலையில் நான் எந்திரிச்சு சொன்ன மாதிரி ஒரு டீயை குடிச்சிட்டு என்னோட ஹாப்பியான டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. திருப்தியாக அந்த ஒரு டீயை குடிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்து வச்சிருந்த உப்புமாவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உப்புமா எனக்கு பிடிக்காது தான், பட் ஸ்டில் இருந்தாலும் அதை நல்லாவே சாப்பிட்டு வேறு வழியில் எனக்கு என்ன பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சது கொஞ்சம் நேரத்தில் அடுத்து 1 hourலேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லஞ்சும் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. சாம்பார், ஒயிட் ரைஸ் வித் பிக்கிள். அதை நானும் எந்தெந்த ஆங்கிலையோ எடுத்து பார்க்குறேன், நல்லாவே இல்லை ஃபோட்டோக்கு. ஏன்னா என் பிளேட் அண்ட் குழம்போட கலர் வந்து ஒரே கலரில் இருந்தனால அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உப்பு பார்த்தா உப்பு சுத்தமாக இல்லை, உப்பும் எடுக்க மறந்துட்டேன். எழுந்திரிச்சு போய் எடுக்க ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் என்கிட்ட ஒன்று இருந்துச்சு, க்ரன்ச்சி மன்ச்சி அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து வெளியே மாடிக்கு போய் ஃப்ரெஷ் காற்றோடு உட்காந்து சாப்பிட்டேன். நல்லா இருக்குமான்னு தெரியல, பட் நல்லாவே இருந்துச்சு. அதே சாப்பிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியே போனப்போ ஒரு சிப்பா சிப் வாங்கிட்டு இருந்தேன், அதுவும் சாப்பிட்டு இருந்தேன். ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி அண்ட் சாம்பார் இருந்துச்சு, அதுதான் சாப்பிட்ருந்தேன். வழக்கம் போல் உப்பு எடுக்க மறந்துட்டேங்க. உப்பு இல்லாமல் சாப்பிட வேண்டியதாக போச்சு, அதையவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக நம்ம ஸ்டார்ட் பண்ண வாட் ஐ ஈட் இன் அ டே, ஐ மீன் இன்னைக்கு நான் என்னெல்லாம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். ஸோ பாய்.